ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான நண்டு ரசம். இந்த நண்டு ரசம், ஸ்பைசியான நண்டு ரசம் எப்படி செய்யலாம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நாங்கள் எந்த நண்டு எடுத்திருக்கோம்னா வயல் நண்டு தான் எடுத்திருக்கோம். ஸோ ஏன் இது எடுத்திருக்கோம் அப்படின்னா இதோடைய டேஸ்ட்டும் இதோடைய மருத்துவ குணமும் வந்து நிறைய இருக்குது கடல் நண்டை விட. ஸோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வயல் நண்டு கிடைச்சா அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் கடல் நண்டே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதோடைய நீச்சு ஸ்மெல்லு வந்து வராது. ஒரு 2 to 3 டைம்ஸ்க்கு வந்து நல்லா தண்ணியில் வந்து கழுவி வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி க்ளீனாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா கவரில் வந்து எல்லா நண்டும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா இடிக்க போகிறோம். இப்படி இடிக்கிறது மூலயமா நல்லா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வந்து நல்லா இருக்கும். அதனால தான் இதை வந்து நல்லா இடிச்சுக்கிறோம். ஸோ இது மாதிரி நல்லா இடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க நண்டை. இப்போ இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டு, மிளகு, அப்புறம் சீரகம், கொத்தமல்லி, அப்புறம் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு லெமன் சைஸ்க்கு வந்து புளி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் வந்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மிளகு சீரகத்தை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அதே மாதிரி புளி தண்ணியை வந்து ஒரு 2 கிளாஸ் ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கடாய் வந்து சூடான உடனே ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடான உடனே 1 டீஸ்பூன் கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா வெடிஞ்சதும் நம்ம 3 காஞ்ச மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயம் இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. 10 பல்லு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இடித்து வச்சுக்கோங்க ரெண்டுத்தையுமே. இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ புளி தண்ணியில் ஒரே ஒரு தக்காளியை மட்டும் நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறமா 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வதங்கின உடனே நம்ம மிளகு சீரகம் அரைச்சி வச்சிருந்தோடே அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இடித்து வச்சிருந்த நண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த புளி தண்ணியை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி தண்ணியில் தக்காளி, மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் சேர்த்து வச்சிருந்த இந்த புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே இறங்கி சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை வந்து நல்லா தூவி விட்டுக்கோங்க. அப்புறமா மிளகுத்தூளை வந்து கடைசியாக தூவி விட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கோல்டாக இருக்குது இல்லை வறட்டு இரும்பலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பாடில் போட்டு ரசமாகவும் சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் சூப்பாகவும் குடிக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.